எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம காக்கை கூட்டம். எப்போ வருஷம் ஓட்டுனா? அது நேத்து முதலேத்து ஓட்டுனேன். என்ன பயங்கரமா இருக்கு பிளவுஸே. நல்லா இருக்குதா? ஆனா லூஸ் ஆயிடுச்சு எல்லாம். தெரியுதா? ஆமா. இழைச்சிட்டீங்களோ? ஆமா, இழைச்சதுனால எல்லாமே டக் பிடிக்கணும். எந்த பிளவுஸ் பழைய பிளவுஸ் எடுத்து போட்டாலும் எல்லாம் தொலைபுலான்னு இருக்குது. எல்லாம் டக் பிடிக்கணும். இன்னைக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, மிஷின் ஒர்க்கு தான் இது. கையில் ஆரி ஒர்க் அந்த மாதிரி ஒர்க்லாம் இல்லை. அதனால தாராளமாக துவைக்கலாம். அதனால அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். இது கட்டம் கட்டமாக இருக்குங்கிறதுனால கட்டம் கட்டமாக கொடுத்தேன். இருக்குதுண்ணே, இருக்குது. இது பிளாக் கட்டம். இது நம்ம வீட்டு விசேஷத்துக்கு பிளாக் கட்டம் ஏதாவது சொல்லுவாங்க. அதுக்காகவே வந்து இன்னைக்கு வந்து ஒரு வீடு பால் காய்ச்சுறாங்க, அந்த விசேஷத்துக்கு போறேன்னா அதனால இந்த பிளாக் கட்டி. இது ஆஃப் சாரி டிசைன் தானே? ஆஃப் சாரி டிசைன் நல்லா இருக்கா? அதான் நடுவுல பச்சை வந்து இதுவும் அப்பாவோடதுல இருந்து எடுத்திருக்கீங்க. ஆஃப் சாரி டிசைனு. இதுவும் சாஃப்ட் சில்க் தான். இது வந்து எப்போ எடுத்து ஒரு 3-4 வருஷம் இருக்கு எடுத்து வச்சு. இந்த சாரி டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. நான் இன்னைக்கு போற வீடு வந்து அவங்களும் வந்து லிஃப்ட் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. மேச்சேரியில 2ஆவதா வந்து லிஃப்ட் வச்சு வீடு கட்டியிருக்கிறது அவங்களும். அவங்க வீட்லயும் வந்து பெரியவங்க இருக்காங்க, வயசானவங்க. அவங்களுக்கும் கால் வலி முட்டு வலிலாம் இருக்கா. அதனால வந்து நீங்க எப்படி வந்து லிஃப்ட் வச்சு கட்டியிருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் கட்டிடுறோம். வயசாயிட்டா எங்களால ஏற முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கட்டியிருக்காங்க. இந்த ட்ரிப் போனாக்க கட்டாயமா அந்த வீட்டை என்னால் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சா எடுத்துட்டு வரேன் நான். ஓகே, இதே செயின் தான் லாஸ்ட் டைம் போட்டேன். வேற ஏதாவது மாத்தி கிளம்பியாச்சா? என்னடா மறுபடியும் வந்துட்டேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இப்போ வந்து செயின் மாத்திட்டேன். வருஷா வந்து அந்த எப்போ 2-3 விசேஷத்துக்கு அதே செயின் போட்டிருக்கம்மா, வேண்டாம் வேற மாத்திக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னா. அதனால இதுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஒரு செயின் போட்டாச்சு. இது வந்து நம்ம வருஷா பொண்ணோட செயின் தான். இந்த செயின் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது வந்து நம்ம ஸ்வேதா இருக்கால்ல, என்னோட ஃப்ரெண்டு, அவ வந்து இதே மாதிரி வச்சிருந்தா. ஆனா அவ வச்சிருந்த கல்லு வந்து வேற மாதிரி. அந்த டிசைனை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி செஞ்சோம். செயினும் அந்த ஸ்டெட்டும் ஒரே மாதிரி செஞ்சோம். சிம்பிளான தான், சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி சிம்பிளாக செஞ்சது தான். இது நான் ஏன் காட்டுறேன்னா, இந்த டிசைன் ஓல்டு டிசைன் தான். ஆனால் ஓல்டு இஸ் கோல்டு தானே. பழைய டிசைன் ரொம்பவுமே ட்ரெண்டிங், ரொம்ப எப்போ போட்டாலும் இந்த டிசைன் ரொம்ப லுக்காக இருக்கும். அதனால் இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதனால தான் வந்து மாற்றிட்டேன். சரி, அது உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செயின் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே ஓகே. இது வந்து இந்த கலர் வந்து வருஷாக்கு, இதில் ரெட்டு வந்து வினிசாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். அதனால் நீங்களும் உங்கள் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது யூனிக்காக செஞ்சு கொடுங்க. பழைய டிசைன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்காதீங்க. பழசு தான் ரொம்ப என்னைக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது நான் வந்து பாரு அந்த ஃபோட்டோலையும் போட்டிருக்கேன். ஆமாம், காட்டுகள் ரொம்ப அழகாக இருக்கு. இந்த ஃபோட்டோவில் நான் போட்டிருக்கேன். இது சூப்பர். சரி, நான் போயிட்டு இல்லை வருஷா போய் வீட்டை போய் பூ வர பறிக்கணும். போய் கீழே போய் பறிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தாதான் எங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டையும் ஒரு டூர் எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்துட்டு வர எப்படி இருக்குங்க. சரி, உனக்கு மட்டும் எப்படிமா புடவைக்கு மேட்சிங்காக வந்து பூ கிடைக்குது? அதான் சுமதிமா வளர்த்தி இருக்கிற. கடையில் போனால் பூவா பார்க்குறோம்ல, கலராக இருந்தால் எடுத்து வாங்கிட்டு வந்து வச்சிட வேண்டியது தான். அப்பா வரத்துக்கு இன்னும் லேட் ஆகும் போல இருக்கனால சலுப்பா இருக்காம இதை உட்காந்து கோர்த்துட்டு இருக்கீங்க. அப்பா வந்தாலுமே உட்கார வச்சு இந்த பூ கோர்த்து தள்ள வச்சுட்டு தான் போவேன். பச்சை கலர்லாம் எல்லாமே பச்சை பச்சையா போட்டு போயிருவீங்களா? ஆமா, நீங்களும் அப்படி போடுறது இல்லை இப்பெல்லாம். இப்பெல்லாம் மஸ்த விரிச்சு போட்டு போனா முடிஞ்சு போச்சு வேலை. கரெக்டா சொல்ற. அந்த மஸ்த விரிச்சு போறதுல எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா? நீ பின்னிட்டு கூட போயிடலாம். என் முடி பின்னவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கிறப்ப கடைசி பின்னது. எண்ணெய் பூசி நான் எப்படி பின்றதுன்னு பின்னி அது அடங்கிருச்சுன்னா பாக்கலாமா? அப்புறம் அது வந்து என்ன பண்ணணும்னா, இது இருக்குல்ல ஹீட்டர் அதுக்குன்னே இருக்கு. அதை வச்சு ரோல் பண்ணிக்கணும். இத்தனை காலம் எல்லாரும் அப்படித்தான் ஹீட்ரு போட்டு ரோல் பண்ணி இது பண்ணி இப்படித்தான் விரிச்சு போட்டு போனாங்களா? எங்க அம்மாலாம் இந்த மாதிரி மஸ்து விரிச்சு போட்டு வந்து வாடி கண்ணுன்னு பக்கத்துல கூப்பிட்டு அப்படியே வச்சு கத்திரிக்கோள் வச்சு கட் பண்ணி விட்டாலும் இது அது ஒரு ட்ரெண்ட். ஆஃப் ஏர் அப்படின்னு வச்சுப்போம். சூப்பரா. பச்சை கலரு சிங்கிச்சா, மஞ்சள் கலரு சங்குச்சா. மஞ்சள் கலரு சங்குச்சா. ஓகே, இதை இப்போ எடுத்து எப்படி வைக்க போறேன்? தலையில வைக்க போறீங்க. வாயதாவது எதாவது பார்த்துட்டு இருக்குங்க.
வண்டி ஆன் பண்ணா திட்டுவாங்கன்னு அப்படியே வண்டி பிடிச்சி நிற்கிறது. சூப்பர். இப்போ பூவுக்காகவே முடி வளர்த்தணும். ஓகே சரி, நாங்கள் போயிட்டு பையன் பாரு எம்ஏக்கால வராது. நீங்கள் வைங்களா புகைய விட்டுட்டு இருக்காரு. ஆனால் கிச்சன் நல்லா பெருசாக இருக்கு இல்லைங்க? எவ்வளோ பெருசாக இருக்குது. கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூம் அட்டாச்சோட பெட்ரூம். இது வந்து கீழ் ஃப்ளோர் ஃபுல்லாகவே வாடகைக்கு விடுறதுக்கு போல் இருக்குது. ஓகே, இந்த இடத்த தான் லிஃப்ட்டுக்குன்னு விட்டுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து லிஃப்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மாடியில் தான் நீங்கள் வந்து வீடே வந்து தங்கறதுக்கு கட்டியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக வாடகைக்கு தானே. கதவே சூப்பராக இருக்குது. சாத்தக்கூடாதுமா. இல்லை சுவிட்ச் வருதா? அதுதான் ஆன் பண்ணுங்க. இன்டீரியர் நல்லா பண்ணியிருக்காங்களா? எதுக்கு நான் வாங்கி பார்க்குறீங்க? இங்கே பாருங்க, அங்கே இது வந்து அப்படியே இழுத்துட்டுலாம். இது 7000 வருது இந்த இது. அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. நான் அந்த கிச்சனுக்கு போயிட்டேன். நான் இங்கே வீட்டுக்குள்ள இருக்கிற கிச்சனாக இருந்தால் வச்சுருப்பேன். இந்த கிச்சனுக்கு என்ன பண்ணுறேன்? நீட்டாக எடுத்தேன் வீடியோ. எல்லாமே கபோர்டு ஒர்க்கு. பரவாயில்ல, நீட்டாக இருக்குல்ல கிச்சனு. எனக்கு கிச்சன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நீட்டாக கிச்சன், இங்கேயே டைனிங் டேபிள் கொடுக்கலாம் இல்லை? இங்கேயே இது வந்து பூஜா ரூம். முன்னாடி வந்து நல்லா கட்டிங் பண்ணியிருக்காங்க அழகாக. சிம்பிளாக ஒரே கபோர்டு மட்டும், அவ்வளோதான். இது வந்து டைனிங் ஹாலுக்கு திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இந்த செல்ஃபு. இது ஒரு பெட்ரூம், சின்ன பெட்ரூம் தான் இல்லை, இன்னும் ஒர்க் இன்னும் முடியல. இது ஒரு சின்ன பெட்ரூமு கூட வந்து காமன் பாத்ரூம். இது ஓ பரவாயில்லடா. கட்டிலுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. எவ்வளோ இருக்குப்பா. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, கிச்சன், இது 3 மட்டும்தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் தான் வந்து இன்னும் 2 பெட்ரூம் போட்டிருக்காங்க. இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த மெத்தடில் பண்ணியிருப்பாங்க போல் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகலாம். படிக்கட்டுனா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜன்னல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப லென்த்தாக வச்சுருந்தாங்க. அதனால் நல்லா காத்தோட்டமாக நல்லா வெளிச்சமாக இருக்கும் அந்த இடம் ஃபுல்லாகவே. இன்டீரியல் டெக்கு வந்து ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க. ரொம்ப லக்ஸரியாக இருந்துச்சு. ஒரு ஹோட்டலுக்கு போனால் எப்படி ரூம்ஸ் எல்லாம் லக்ஸரியாக இருக்கோ அது மாதிரி வந்து வீடே வந்து இன்டீரியல் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நிறையா வந்து இன்டீரியலுக்கு தான் செலவு பண்ணியிருப்பாங்க போல் இருக்குது. அதனால் சூப்பராக தெரிஞ்சிச்சு. மேலே செகண்ட் ஃப்ளோர்லேயுமே வந்து 2 பெட்ரூமு, ஒரு பெரிய பெட்ரூம் ஒன்று, ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்று. பெட்ரூம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே கபோர்டு ஒர்க்கெலாம் முடிச்சுட்டாங்க. எல்லாத்துலேயுமே வந்து பாத்ரூம் அட்டாச்சோடு வச்சுருக்காங்க.
3 ஃப்ளோருக்குமே வந்து லிஃப்ட்டு போட்டிருக்காங்க. கீழே லிஃப்ட்டுக்குன்னு ஒரு ரூம் ஒன்று கட்டி அது வந்து லாக் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. மொத்தத்தில் சூப்பராக இருந்துச்சு வீடு. கச்சிதமான இடமா இருந்தாலும் அதில் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஃப்ளோரில் தான் வந்து மேலே வந்து பாத்ரூமுக்கு மேலே இருக்கிற இடத்த வந்து அட்டாரியாக போட்டிருந்தாங்க. நமக்கு தேவையில்லாத பொருள்லாம் போட்டு வச்சு பூட்டி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஏண்டா அந்த வாஷ் பேஷன் தான் பிடிச்சிருக்குதாடா? ஆ சரி வா. வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இதுக்கு மேலே கிளம்ப வேண்டியதுதான். வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் போயிட்டு இப்போ வந்தாச்சு. இப்போ அடுத்து லஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி லஞ்சு வந்து என்ன அப்படி செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து நெய் சோறு தான் செய்ய போகிறேன். நெய் சாதம், அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கன் இன்றைக்கி லஞ்சுக்கு. வர்ஷாக்கு, விகாஸுக்கு, வினிஷாக்கெல்லாம். எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் நெய் சாதம், அதுக்கப்புறம் பேபிகார்ன் குழம்பு. ஓகே, இப்போ நெய் சாதம் செஞ்சிடலாம். இதுக்கு பாதி வந்து எண்ணெய் விட்டுக்கணும், பாதி வந்து நெய் விட்டுக்கணும். ஃபுல்லாகவே நெய்யை விடக்கூடாது, அப்படி விட்டால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக நெய் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் சோறு தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஏன்னா இருக்கிற மசாலா ஐட்டத்தெல்லாம் போடுறோம், அப்படியே தாளிக்கிறோம், தண்ணி எடுத்து ஊற்றி ரைஸை போட்டு அப்படியே மூடி வச்சிடுறோம், அவ்வளோதான். இதுக்கு வந்து பெருசாக மசாலா எதுவும் கிடையாது. இங்கே பாருங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ், அவ்வளோதான். இதை போட்டலாம். 1 கிலோ அளவுக்கு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த ஜீரா ரைஸ் தான் செய்ய போகிறேன். இந்த ரைஸில் தான் செய்ய போகிறேன். ஓகே, 1 கிலோ போட்டிருக்கேன். அரிசியை தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். ஓகே, ஒரு கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்த உடனே நம்ம அதை போட்டுடலாம். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்குது. வதங்கட்டும். அடுத்ததான் ஒரு 4 பச்சை மிளகாய். இந்த ரைஸுக்கு வந்து நமக்கு வந்து காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால கம்மியாக போட்டோமா போதும். அதனால் பச்சை மிளகாயும் இது கூட சேர்ந்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. இது வந்து ரெண்டுமே ஈக்குவலாக தான் நான் போட்டிருக்கிறேன். நான் இஞ்சியும் பூண்டும் ஒரே அளவாக தான் சேர்த்திருக்கிறேன். சேர்த்து அரைச்சது தான் இது. இப்போ புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாமா? ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். நம்ம வந்து தயிர் சேர்த்தலைனாக்கா பால் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஸ்கூல் டைமில் விகாஸ்க்கு வந்து பால் சேர்த்திடுவேன். டக்குன்னு வந்து இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றுற இடத்துல 2 டம்ளர் பால் ஊற்றி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி சாதம் செஞ்சிடுவேன். அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பால் ஊற்றினமாக்கா. அதனால் அந்த மாதிரி சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து நிறையா சேர்த்துலாம் நான் தயிர் ஊற்றிருக்கிறேன். 2ல் ஏதாவது ஒன்று சேர்த்திக்கிங்க கட்டாயமாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே வர்ஷா, இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. ஓகேவா? இப்போ தண்ணி அளந்து ஊற்றிடலாம். 5 டம்ளர் அரிசி. ஓகேவா? இந்த டம்ளர் 5 டம்ளர் போட்டிருக்கேன். 10 டம்ளர் தண்ணி வளர்ந்து ஊற்றிடலாம். மஞ்சத்தூள்லாம் போட வேண்டியதுலாம் இல்லை. சாதம் வந்து வெள்ளையாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், நான் முன்னே உப்பு போட்டுட்டேன். ஓகேவா? நான் உப்பு போடுறது எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். உப்பு போட்டுருங்க. நீங்கள் வெங்காயம் வதங்குதில்ல, அந்த டைமில் உப்பு போட்டுருணும் நம்ம. அதனால் உப்பு போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ தண்ணி கொதிச்சு வரணும். நம்ம கொஞ்சமாக நெய் எதுக்கு வச்சுருக்கோன்னா, முந்திரி கொஞ்சம் வறுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த நெய் சாதத்துக்குலாம் முந்திரி கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இதெல்லாம் போட்டு இப்போ அரிசி போடும்போது நான் காட்டுறேன். அவ்வளோதான், தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரிசியை வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசியை இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இது போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு வந்து பார்த்துக்கணும். நமக்கு காரம் நமக்கு தேவையில்லை, ஆனால் உப்பு வந்து கட்டாயமாக பார்த்துக்கணும். இந்த டைம்லேயே நான் வந்து முந்திரியும் போட்டுறேன். அதோட சாப்பாட்டோடு சேர்ந்து நல்லா முந்திரியும் பிரண்டு வரட்டும். அவ்வளோதான்.
இப்போ இந்த சாதம் வந்து நல்லா எப்பவும் போல் ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம், நல்லா கொதிச்சு வரட்டும். சாதம் வந்து இந்த அளவுக்கு வெந்துருச்சு, போதுங்க. இப்போ நம்ம தம் போட்டுற வேண்டியது தான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, கொஞ்சமாக மேலாப்பில் நெய் விட போகிறேன். நெய் வந்து கொஞ்சமாக விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக புதினா தலை இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி புதினாவை அப்படியே கொஞ்சமாக தூவி விட போகிறேன். அவ்வளோதான், தூவி விட்டுட்டு இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது மாதிரி மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து சுடு தண்ணி வச்சிடலாம். இதுக்கு மேலே அதுதான் தம் போடுறது, அதனால் சுடு தண்ணி மேலே வச்சிட்றேன். இப்போ சிக்கன், பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுடலாம். உடனே வந்து பெரிய வெங்காயம், கூட ஒரு 3 பச்சை மிளகாய். இது வந்து நாட்டுக்கோழி சிக்கன். இது நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு வந்துக்கிறாரு. ஏன்னா சின்ன சின்ன பீஸாக இருந்தால் பிள்ளைங்க கழிச்சு விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெரிய பீஸாக போட்டு வந்துக்கிறாரு. இது வந்து பெப்பர் சிக்கனாக போட்டுடலாம் அப்படின்னு. இன்னைக்கு பெப்பர் சிக்கன் சூப்பராக செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்னு செஞ்சுட்ருக்கேன். அதனால தான் சின்ன வெங்காயம் போடாமல் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே வந்து இன்னும் போட வேண்டிய பொருட்களை போட்டலாம். மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நம்ம வீட்டு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னாக்கா நம்ம வந்து பெப்பர் தானே மெயினாக போட போகிறோம். அதனால் வந்து நம்ம பெப்பரை கடைசியாக ஜாஸ்தி போட போகிறோம். அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது வர மிளகாத்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அதுதான் ரொம்ப நல்லாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்தியாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தலை, இப்போ கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் போடணும். அதுக்காக தான் கொத்தமல்லி தலை கொஞ்சமாக வந்து புதினா தலை இதெல்லாம் போட்டோமா. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடணும். ஒரு வதக்கிட்டு போடலாம். இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது வந்து இஞ்சியும் பூண்டும் சமமாக அரைச்சது, அதுதான் சேர்த்துறேன். இப்போ வந்து எங்ககிட்ட வந்து சிக்கன் வந்து ஒரு 1.5 கிலோ அளவுக்கு இருக்குது, அதுக்கு தகுந்தபடி போட்டிருக்கிறேன். இந்த சிக்கன் வந்து நல்லா வேகிறதுக்கு வந்து 1 டம்ளர் அளவுக்கு தயிர் கலந்துக்கலாம். 1 டம்ளர் ஒரு 100 ml இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்துட்டோமா போதும். தயிர் எனக்கு கொஞ்சம் சலசலன்னு இருக்குது, தண்ணியாட்டம் இருக்குது. கெட்டி தயிராக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கலந்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் அதிகமாக கலந்துருக்குறேன். நீங்கள் கெட்டி தயிராக இருந்தால் கம்மியாக கலந்துக்குங்க. இந்த தம்பி மாடு கொஞ்சம் தண்ணி அதிகமாக குடிச்சிருச்சு. ஆமாம், அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது எங்கள் தயிர். நீங்கள் வந்து பேக்கெட் தயிராக இருந்தால் நல்லா கெட்டியாக இருக்கும். அது கொஞ்சம் பவுடர் ஜாஸ்தி போட்டு கெட்டியாக வைப்பாங்க. இது நல்லா இப்போ வதங்கி வரட்டும் இந்த மசாலா. என்னவா சும்மா சிரிக்காத. எப்படி கேட்டால் அப்புறம் கர்ணன் கவசல் குண்டல மாதிரி எனக்கு கண்ணுக்கு இது போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு கேட்பேன். கண்ணாடி போட்டு நீங்கள் சிக்கன் செய்யறது சமைக்கிறத பார்த்தாக்கா கண்ணுக்கு புகை அடிக்குது இல்ல, ஆவி கண்ணே முதல்ல டேமேஜ் ஆகுது. சரி இருங்க, இதை போடுங்க. அவ்வளோதான். இப்போ சிக்கனை எடுத்து நம்ம போட்டுடலாம். நம்ம நல்லா வதங்கிடுச்சு பாருங்க மசாலா, எடுத்து போட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ மசாலா பாருங்கள் எப்படி எண்ணெய் விட்டு அப்படி பிரிஞ்சு வந்து அப்படி வேகுது அப்படின்னு. இதில் இப்படி கொஞ்சம் நேரமாவது வேக விடுங்க. அப்படி இந்த எண்ணெயில் நல்லா வேகணும் கறி. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஊற்றிட்டுமா தண்ணியா? கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் வேகுமா? சரி, ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும், அப்புறமேட்டு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா கொதி வரட்டும். இப்போ கறி வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்து கொஞ்சமாக சீரகப்பொடி தூவிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி தூவுறேன். சீரகப்பொடி தூவுனா தான் வாசம் வரும், அதுக்காக தான். அடுத்ததாக நம்ம வந்து பெப்பர் சிக்கன் இல்லையா, அதனால் வந்து கடைசியாக பெப்பரை வந்து தூவிடலாம்.
காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம மிளகாத்தூள் போட்டது இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் கடைசியாக பெப்பர் தூவுறோம். போதுமான்னு நினைக்கிறேன். போதுனுங்க, போதும். ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிடாதுங்க, அதனால் போதும். ஆனால் வந்து எங்கடா கருத்துணி, ஆனால் வந்து நல்லா காரசாரமாக வேணும்னு நினைக்கிறீங்களுக்கு பெப்பர் வந்து நல்லா தூக்கலாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா காரசாரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்கின பெப்பரை போட்டிருந்தோமாக்கா அது வந்து கலரே வந்து கருப்பாக இருக்கும், குழம்பே வந்து கருப்பு கலரில் ஆகிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற மிளகு தானே நாம் அரைச்சது தானே, அது 1-2 தானே நான் வந்து நுணுக்கியிருக்கிறேன், அதனால தான் கருப்பு கலரில் ஆகலை. ஆனால் வந்து கடைகளில் நம்ம போய் பார்த்தோமா சிக்கன் பெப்பர் சிக்கன் கேட்டோமா அப்படியே கருப்பு கலரில் வைப்பாங்க. அது ஏன் தெரியுமா, அந்த பெப்பருக்கு வந்து நம்ம வந்து மிளகு கொட்டையை மட்டும் அரைக்கிறோம், அவங்க மிளகு கொட்டைக்கு மேலே ஒரு தோல் இருக்கும், அந்த காம்பு இருக்கும், இது எல்லாத்தையும் தான் கடைக்காரர் அரைச்சி இந்த கடையில் கம்பெனிஸ்லாம் அது சேர்த்து வச்சுருப்பாங்க. ஆமாம் ஆமாங்க, அந்த மிளகோடைய மேல் தோல் அந்த காம்பு இதெல்லாம் வந்து அந்த மிளகு வந்து ரெடி பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட அந்த அதெல்லாம் வாங்கி தான் பொடியாக பண்ணி கொடுப்பாங்களாம். மிளகு ஒரிஜினல் மிளகோடைய ரேட்டு வந்து அது கம்மியாக இருக்கும். அதுக்காக பொடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம இதில் என்ன மிளகை தான் பொடி பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, அதனால வந்து பரவாயில்ல விடுங்க, ஏதோ வேற ஏதாவது கருப்பு கலர்ல இருக்கிறத போட்டு பொடி பண்ணி கொடுக்காம மிளகோடைய காம்பையும் தோலையும் தானே ரெடி அரைக்கிறாங்க. அந்த விதத்துல நம்ம ஜனங்கள்கிட்ட நம்ம ஓகே சொல்லிக்க வேண்டியதுதான். அதனாலதான் அந்த கருப்பாகுது. நம்ம மிளகையே நம்ம போட்டு அரைக்கிறதுனால அந்த அளவுக்கு டார்க்னஸ் நமக்கு கிடைக்கிறது இல்லை, அவ்வளவுதான். இப்ப கொத்தமல்லி தலையை தூவிடலாம். தூவிட்டோமாக்கா அப்படியே சூப்பரான நம்ம கடையில கிடைக்கிற பெப்பர் சிக்கன் நம்ம வீட்லயே ரெடி. ஆனால் நானே செய்கிறேன், ஆனால் இப்போ இந்த மாதிரிலாம் செய்கிறதே இல்லை நான் அப்பெல்லாம், ஆனால் இப்போ நான் செய்கிறேன், எல்லாம் சாப்பிட்றதுக்கு இல்லை. இப்போ எனக்கு உள்ளார வந்து பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை நான் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு ஏன்டா சிரிக்கிறா? ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி நக்கி தான் குடிக்க முடியுங்கிற மாதிரி கறி எவ்வளோதான் இருந்தாலும் எவ்வளோதான் நான் பக்குவமாக செஞ்சாலும் நான் டேஸ்ட் இது பார்க்க முடியல, அதுக்கே ஒரு ஆள் வைக்கிறதா இருக்குது. ஆமாம், இன்னைக்கெல்லாம் நம்ம வெள்ளை மாயா வந்து டேஸ்ட் பார்த்துருச்சு, அதனால தாயா ஒயிட் மம்மி உன் தலையை எங்க காட்டு பர்ஃபெக்டாக பார்த்துருக்கோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே சூப்பராக சமைக்கலாம். ஆமாம், எதுவும் தெரியல. தம்பி இது கூட உள்ள வச்சிருங்க, நீ அடுத்த ஐட்டம் ரெடி பண்ணலாம். மம்மி எல்லா மக்களுக்கு ஹாய் சொல்லு, இப்படி சொல்லு, பாய் ஹாய் இப்படி சொல்லு. ஹாய் வரேன். ஓகே, இது கூட ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடுறேன். சாதம் சூப்பராக கொஞ்சம் கூட குலையவே இல்லைங்க, அப்படி பழன்னு வந்துருக்குது. சாதம் டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டேன், வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. சிக்கனும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு வந்து நான் செஞ்சேன் இல்லைங்களா அந்த கிரேவி, பேபிகார்ன் கிரேவி, அதுதான் இப்போ எனக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கிறேன். ஓகே, இதே மாதிரி நீங்களும் ஒரு ட்ரிப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, சாப்பிட்டு இந்த மெத்தடில் செஞ்சால் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் சாப்பிட்றத கன்டினியூ பண்ணுறேன். இப்போ கடைசியாக வந்து மீன் பொரிக்கலான்ட்டு இருக்கேன். இது வந்து சில்லி மீனாக போட்டிருக்காங்க. நம்ம குளத்தில் பிடிச்சது தான், தொட்டியில் பிடிச்சது தான். அந்த மீனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சில்லி மீன் பசங்க வேணும்னு கேட்டாங்கன்னு சில்லி மீனாக போட்டாச்சு. அதான் இப்போ பொரிச்சு வைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஹாப்பி சண்டே தான் இன்றைக்கி எங்களுக்கு இல்லை, பிள்ளைங்களுக்கு. அது சர்வேஸ் வந்து மீன் பிரியாணி கேட்பான். அதுக்கு வந்து ஏதோ முள் இல்லாத மீன் இருக்குதாமே, அது வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு மீன் பிரியாணி செஞ்சு கொடுக்கணும். உங்களுக்கு தான் ஸ்டூலோடு சாப்பிட்றது நல்லா இருக்குது, ஆனால் ஃபேன் ஓடுது. அவ்வளோதான், இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சிங்க. எல்லோரும் சூப்பராக சாப்பிட்டாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.